கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. தீபா வந்து தெரிஞ்சிட்டாங்க நம்ம அபிராமி அம்மாவை மிஸ் பண்ணாமல் சொல்லுறீங்க கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. சாவியை வந்து அபிராமி அம்மா தந்திரமான முறையில் ஐஸ்வர்யா வந்து எடுத்துக்க சொல்லி போராடுறாங்க. அத்தை எனக்கெல்லாம் வேணாம் அத்தை, நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது தீபா எடுக்கலான்னு சொல்லிட்டு வரப்போ கரெக்டாக கோயின்சிடெண்ட்டாக வந்து எடுத்துட்டாங்க நம்ம அபிராமி அம்மா. உனக்கெல்லாம் நான் சாவி கொடுப்பேன்னு நினச்சியா? எப்படி இருந்தாலும் என் முன்னாடிலாம் நின்னலாம் நீ பேசலாம் மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தீபா வந்து கடுப்பாயிட்டாங்க. அத்தை நான் சாவி எடுக்கலான்னு சொல்லிட்டு முன்னே வந்தப்போ நீங்கள் சாவி எடுத்தது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டான்னு அருணாச்சலமோ தீபா தான் உரிமையாக வந்து கேட்குறாள்ல, தீபா வந்து உரிமையாக வந்து கேட்டிருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லாரும் கம்பல் பண்ணுறதுனால தான் தீபா வந்து சாவி எடுக்க வரா. நான் சாவியை கீழே எடுத்து வச்சப்போ 5 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தேன். இந்த 5 நிமிஷம் டயத்துக்குள்ளே யாராவது எடுத்திருந்தா எனக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் யாருமே எடுக்காமல் இப்படி இருக்கிறனால மட்டும்தான் நான் வந்து சாவி வந்து எடுத்தேன்னு சொல்லி சாக்கு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அபிராமி நீ செய்கிறது கொஞ்சம் கூட லாஜிக் படி ரொம்ப தப்பு. எங்களுக்கெல்லாம் பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுமா தெரியுது, நீ ஐஸ்வர்யாவுக்கு மல்லு கட்டி சாவி கொடுக்கணும்னு நினச்ச. மீனாட்சி வந்து தீபாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால நீ வந்து தீபா வந்து சாவி எடுக்க வரும்போது எடுத்துட்ட. அப்போனா தீபா ஒன்று நீ மறுமலாக ஏற்றுக்கலான்னு தானே கார்த்திலேருந்து எல்லாருமே நினைப்போம். அப்பா இந்த விஷயத்தில் என்ன கோத்து விட்றாதீங்க, அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதுபடியே செய்யட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. ஏங்க எனக்கும் கார்த்திக்கும் சண்டை முட்டி விடலான்னு பார்க்குறீங்களா? நான் அப்படி சொல்ல, எனக்கு என்னமோ அப்படி தானே தெரியுது. நீ என்ன சொல்ல வர? அத்தை நான் விருப்பப்பட்டு தான் வந்து சாவியை வந்து எடுக்கலான் இருந்தேன், நீங்கள் தான் அதுக்குள்ளே எடுத்துட்டீங்கன்னு சொல்லி தீபா வந்து மல்லு கட்டுறாங்க. சாவி என்கிட்ட கொடுங்கத்த அப்படின்னு கேட்கும்போது என்ன கொடுங்கத்தன்னு சொல்லி உரிமையெல்லாம் என்கிட்ட கேட்குற, இதெல்லாம் சரியில்லை, தப்பு. எப்போதும் போல் நானே வந்து நிர்வாகத்தை பார்த்துக்கிறேன். அபிராமி சரிம்மா நீ சாவியை கொடுக்க வேணாம், நீ ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டு தான் பேசுகிற. பர்டிகுலராக வந்து தீபா வந்து கருவம் கட்டுற மாதிரி தான் தெரியுது. ஏங்க கார்த்திகிட்ட என்னை மாட்டி ஒன்றுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, நீ எதுவும் நினச்சிக்காத. இப்போ சின்னதாக வந்து ஒரு போட்டி மாதிரி வச்சுக்கலாமா? என்ன போட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அருணாச்சலத்துக்கிட்ட நம்ம அபிராமியம்மா. நம்ம கிராமத்துப்படி பொங்கல்லாம் எதுவும் வச்சு பார்த்ததே இல்லை, அவங்க வந்து வைக்கணும் தீபா, நம்மளும் பார்த்தோம்னா இருக்கட்டும். நீயும் போட்டியில் வந்து நம்ம வீட்டில் எப்போதும் போல் பொங்கல் வை, ரெண்டுமே சுவாரஸ்யமாக இருக்கும்ல. அத்தை போட்டியெல்லாம் வேணாம் அத்தை, மாமா ஏதோ சொல்கிறாரு அதெல்லாம் வேணாம் மாமா. இப்போ தான் என்னை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டா, இப்போன்னு பார்த்து நம்ம போட்டியிலேருந்து பின் வாங்கினா சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேவலமாக முடிவு எடுக்கிறாங்க நம்ம பேர் அபிராமியம்மா. போட்டிக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நான் எப்போதும் ஓம் பக்கம் தான் அபிராமி, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லைன்னு அருணாச்சல் வந்து பேசுகிறாங்க. கார்த்தி வந்து அவன் மனைவிக்கு வந்து ஆதரவாக இருப்பான். அப்பா இப்போ தான் சொல்லிட்டேன், நான் எப்போதும் சென்டர் பாயிண்ட் தான், இந்த பக்கம் நிற்கல அந்த பக்கம் நிற்கல, நான் வந்து பொதுவாக வந்து ஆடியன்ஸ் மாதிரி நான் இருந்து பார்த்துக்கிறேன் சரியா? சரி சரி அபிராமி மேலே இன்னும் பயபக்தியோடு இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப எல்லாரும் வந்து கடந்து போயிடுறாங்க. அபிராமி அம்மா முன்னாடி வந்து போட்டியில் வந்து எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா நம்மளும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா நம்மளை பேச வைக்கணும்னே எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தீபா வந்து துளி கூட பயப்படாமல் அப்படியே கண்ணுக்கண்ணா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ இப்படி பார்த்துட்டு இருக்கா, என்னையும் நினச்சிட்டு இருக்க, எனக்கு எதிரே வந்து போட்டியில் வந்து நிற்கிறியா? அத்தை உங்கள் மனசை வந்து நான் ஜெயிக்கணும் தான் ஆசைப்படுறேன் தவிர போட்டியில் உங்களை ஜெயிச்சு அசிங்கப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஓ அதை வேற சிவியா? அத்தை நீங்கள் தான் என்னை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல நான் சொல்கிறத வந்து கேளுங்க, அதுக்கப்புறமேட்டு பேசுங்க. எனக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்கீங்க. அது உங்களோட கண்ணோட்டமாக இருக்கலாம், அதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இது மாதிரி வீட்டு நிர்வாகம் இதெல்லாம் கைப்பற்றி எனக்கும் எல்லாமே தெரியும். ஓ உனக்கு எல்லாமே தெரியுமா? ஆமாத்த இந்த வீட்டோட மருமகளுக்குன்னு எனக்குன்னு அங்கீகாரம் கொடுத்தாச்சு, அப்படி இருக்கும்போது சாவி வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தீபா. ஓ அந்தளவுக்கு ஆகிப்பிடுச்சா? நீ இந்த வீட்டுக்கு மருமகன் யார் சொன்னா? கார்த்தியோட மனைவினா இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகிடுவியா? என் மனசில் உனக்கு என்றைக்குமே இடம் கிடையாது. ஏன்னா தனிப்பட்ட முறையிலே உனக்கு திறமை கிடையாது, இல்லை வீட்டு நிர்வாகம்லாம் பார்க்க போறியா? உன்னால் என்றைக்குமே முடியாது. இந்த எண்ணத்தை வந்து அடியோடு உங்கள் மனசில் வந்து எடுக்கணும் தான் நான் போராடுறதுக்கு தான் ஏகப்பட்ட காரியம்லாம் பண்ணுறேன். கார்த்திக்கிட்ட வந்து நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டீலிங்லாம் உனக்கு பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த வீட்டுக்கு மருமகங்கிற பேரில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றணும். கார்த்தி என்னென்னு விட்டுட்டு கம்பெனி கூட பொறுப்பாக வந்து கொடுத்துட்டு போவாப்புல. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு பிஸ்னஸ் நாலேஜ் இப்போ கொஞ்சம் வந்திருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால்? அந்த விஷயத்தெல்லாம் நான் சாதிச்சு காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லைன்னு சொல்லி ஒன்று பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. வீட்டு நிர்வாகத்திட்டையும் நான் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தேன்னா உங்கள் மனசில் என்னால் எப்படி இடம் பிடிக்க முடியும்? போட்டின்னு இல்லை, என்னாலையும் எல்லா விஷயத்தையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியும்னு உங்ககிட்ட காட்டணும்னா நான் தள்ளி தள்ளி நின்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் உங்கள் மனசில் இடம் பிடிக்கவே முடியாது. அதுக்காக தான் இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி சார், இனிமேட்லாம் நான் அமைதியெல்லாம் இருக்கவே மாட்டேன். நான் வந்து மல்லு கட்டி ஜெயிக்கணும்னு பார்க்குறேன், ஜெயிக்கிறனோ தோக்குறனோ நான் வந்து இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்காக தான் ஊரில் கிராமத்துக்கு போனப்போ நீங்கள் சொன்னீங்களே தீபானா ரொம்ப நல்லவ,
அவனால் எல்லாமே சாதிக்க முடியும். நான் வந்து தகுதி திறமை எல்லாம் பார்த்தேன் தான். அதை நீங்கள் வாய் வார்த்தையாக தான் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும். அதையெல்லாம் நிரூபித்து காட்டுற மாதிரி நான் ஊர்லேயும் சூப்பராக வந்து ஜெயிச்சிட்டேன். அதே மாதிரி தான் இங்கேயும் நான் ஜெயிச்சு காத்துவேன் அத்தை. நீங்கள் அடுத்த வாட்டி ஊருக்கு கிராமத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போகும்போது என் மருமக என் தங்கம் போல் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறான்னு எல்லாட்டையும் பெருமிதமாக சொல்ல வைக்காம நான் விட மாட்டேன். அதையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அபிராமி ஒரு பக்கமும் தீபா ஒரு பக்கமும் போகிறாங்க. கார்த்தி வந்து யதார்த்தமாக இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அம்மா சத்தியமாக திருந்தவே மாட்டேங்கிறாங்களே, 2 பேருக்குள்ள கோல்டு வார் இன்னும் எத்தனை வாரம் தான் போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, சார் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறீங்களா சார்? உங்கள் அம்மாவை போட்டி போட்டு எடுத்து நிற்கிறது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்களே வந்து சாவி எடுக்கிற அளவுக்கு ஆர்வமாக வந்து நின்னீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது சார். நான் வந்து உங்கள் அம்மாவை எதிர்த்து நிற்கணும்னு நினைக்கல சார். அவங்க மனசில் ஒரு இடம் பிடிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அது எனக்கு நல்லாவே புரியுது தீபா. நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் போட்டிக்கு தயாராக இருக்கீங்களே சார், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சூப்பராக வந்து போட்டியில் கலங்கண்டு ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா, இருப்பினும் உங்கள் மனசு அம்மா பக்கமும் கஷ்டப்படக்கூடாது, மனைவியும் விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருக்கிறனால தான் சார் நான் உங்களை எந்த விஷயத்துலையும் கம்பல் பண்ணல. நான் சாவி எடுக்கும்போது கூட உங்களை பார்த்தேன், நீங்கள் என்னை தடுக்கலை. அப்போனா உங்களுக்கு இதில் முழு சம்மதம் தெரிஞ்சனால தான் நான் அமைதியாக இருந்துட்டேன். பரவாயில்ல தீபா, என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அம்மாவுக்கும் உங்களுக்கும் இல்லை பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போய் நீங்கள் 2 பேரும் நல்லபடியாக மாமியார் மருமகளுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் உங்கள் 2 பேருக்குள்ளே தான் பனி போர் எப்போ தான் போகும்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் போகும் தான் சார் நான் நினைக்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கல. இல்லை தீபா, நீங்கள் இதே மாதிரி இருந்தீங்கன்னா தான் அம்மா மனசில் கொஞ்சமாவது இடம் பிடிக்க முடியும். எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தி சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. மீனாட்சி கிட்ட வந்து பேசுகிறாங்க. பரவாயில்ல தீபா, நீ சூப்பராக வந்து முடிவெடுத்த. அபிராமி முன்னாடி நீ வந்து இத்தனை நாள் அடங்கி போயிட்டு இருக்கலாம் ரொம்பவே தப்பு. அவங்களுக்கு எதிராக வந்து போட்டியில் வந்து கலங்கான்றல, அவங்களுக்கு எதிராக போட்டியில் வந்து கலங்கான்ல. ஆனால் நான் வந்து அவங்கள ஜெயிக்கணும்னு நினைக்கல, அவங்க மனசு தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து என்ன கண்ணா அப்படின்னு சத்தம் போட்டு திட்டிட்டு போயிட்டாங்க. ஓ, அதுக்குள்ளேயே அபிராமி அம்மா வேலையை காட்டிட்டாளா? சரி, போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னை ஜெயிச்சிட்டியா, திருப்பி இந்த வீட்டுக்கான மரும்புல ஆகிட்டேன்னு நினைக்காத, கனவுல கூட நினைக்காதுன்னு தான் அவங்க சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இப்போல்லாம் தெரியுது, சண்டைக்கு வந்து அவங்க ரொம்ப வந்து இருக்காங்க. போட்டிக்கு முன்னாடி வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களா? தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த போட்டியில் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு நம்ம அவங்க மனசில் இடம் பிடிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தீபா, உன்னால் மட்டும்தான் இந்த போட்டியில் வந்து ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சந்தோஷமாக பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்று அபிராமி அம்மா வந்து ஐஸ்வர்யா வந்து கூப்பிட்றாங்க. கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நான் தான் உன்னை சாவி வந்து எடுத்துக்க சொன்னேன்ல. தீபா எடுத்துக்கிற மாதிரி ஆர்வமாக அவள் கண்ணில் வந்து தெரிஞ்சிச்சு. அதனால தான் ஒன்று எடுக்க சொன்னேன். அத்தை, நீங்கள் தான் எப்போதும் நிர்வாகம்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீட்டில் எப்போதும் வந்து உங்களெல்லாம் எதிர்த்து பேசக்கூட ஆள் இல்லை. மீனாட்சி அக்கானா ஏற்றுக்கிட்டா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தீபாவை வந்தால் பேசக்கூட மாட்டான்னு நினச்சேன். ஆனால் உங்களே ஏற்றி நின்று போட்டி கூப்பிடுவா. எனக்கு நிர்வாகம் கொடுங்க, நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். கார்த்தி மனைவியா எப்படி இருந்தாலும் ஃப்யூச்சரில் நான் தானே பார்த்துக்கணுங்கிற மாதிரி அவள் உங்கள்கிட்ட கேட்பான்னு நினச்சி கூட பார்க்கல அத்தை. அதனால தான் நான் உன்னை எடுத்துக்க சொன்னேன். நீ தான் எதுவுமே வந்து என் ஆசையை வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்ட்ட. கஞ்சாடியில் வந்து எல்லாரும் முன்னாடி நீ தான் எடுத்துக்கணும்னு நான் என்ன சொல்லுவா முடியும்? அப்போ நான் ஒரு பட்சமாக நான் எல்லார் பக்கமும் நடந்துக்கிறேன் தானே கார்த்தி வந்து புரிஞ்சிட்டு இருப்பான். கார்த்திகாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஆமாம், அருணுக்காவை என்றைக்கு நீங்களாம் பார்த்துருக்கீங்க? கார்த்திகாவை பார்த்து தானே இந்த குடும்பத்தில் எல்லாமே வந்து கார்த்தி தான் கரெக்டாக முடிவெடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப தப்பு அத்தை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா இவ்வளோ கேவலமாக நடந்துப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்களை எழுத்து நின்று எப்படி அத்தை பேச முடிஞ்சிச்சு? அதுக்கு தான் நான் பேச போனேன்னா நடந்த விஷயத்தான் சொல்கிறாங்க. தீபா முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை, அவள் ரொம்ப மாறிட்டா அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மாவை கொம்புசி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா அது மாதிரி காட்டி எபிசோட் வந்து அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.